கிழத்தினை கோழி பொன்னீர் ஆற்றினை பிறைக்கு ஒன்போய் கணத்தினை உதைத்து நோக்கி கரை உடைந்து ஒருவன் பூதம் நினைத்துடு வரும் நீ தம் நேர்பட விருந்து கையால் அனைத்துவாய் மடுகும் வைகை அருந்திய பூதம் என்ன புலத்தினுள் உயர்ந்த கூடல் புண்ணியன் எழுதி எய்த சரத்தினில் நவிந்தா சென்னிக்கு உற்றுளே சார்வர் வந்த அறத்தினை அறுக்கும் வைவேல் அயல் புலவேந்தன் நச்சு மரத்தினை அடுத்து சந்தும் கதல்கிரி வளர்த்தது என்ன மாசு அரு காட்சி என்ன தன் வாழியால் அவிர்ந்தோ தம்மையே மூசு வண்டு என்ன சொல்ந்து மொய்த்தன பைத்த கோழி காய்ச்சின சேனம் காகம் கழுகு இனம் பட்டு ஈர்த்து பூசல் இட்டு ஒன்றுடு ஒன்று போர் செய்வான் தொடங்கிட்டு அம்மா விஞ்சின மரக்கோன் நம்பி விடுகனை ஆழ்ந்து வெள்ளத்து ஆழ்ந்து வஞ்சினம் துருதன் சேனை மடைந்தது கண்டு மாடாந்து எஞ்சின படையும் சூழ எதிலா நகையும் சூழ குஞ்சின மரமும் சூழ சோழனும் உழைத்து போனான் உள்ளடு மேகம் மன்ன வெம்சிலை வேட வைந்தன்னு மல்லடு பயின்ற தென்னவன் மலர்முகச் செவ்வி நோக்கி அல்லடு மதி வந்தது என்ன அருள்நகை சிறிது பூத்து செல்லடு பகை போல் கொண்ட திருவுரு மறைந்து போனான பிடுவாய் எளிதை நூட்டம் பைந்துடை செலியன்ன வென்றியே தோடுவாய் வைத்திட்டு ஆத்த குஞ்சர முகட்டில் ஏறி தோடுவாய் கிழிக்கும் கண்ணார் மங்களம் துவன்றிணைந்த நீடுவா திரை நீர் வேளி நீல் மதி நகரில் புங்கான சிறைவில் சேவகம் செய்து வாகை வாங்கி திருரளி சேவற்கு சிறந்த பூஜை நிழனித்தாய் மணிப்பூல் புலம் பூனிரு சாத்தின் நிழல் விரைக்கும் வெயில் மணியாம் நெருமேறு படையில் தான் என வரைச்சலையும் நாமம் வரைந்த கூடு கடுங்கூர் கண்ணையும் வனைத்து சாத்தி அலைவித்து ஆழ்கடல் உலகு அகலச் செங்கோள் அறம்பெருக்கும் வங்கிய சேகரம் ஆமணல் சுந்தர வேகம் செய்த படலம் சுபம் சங்கை பலகை கொடுத்த படலம் வேடு குரு ஆகி மேது வில்லி தன்னாம கொல்லீது ஆடி தென்னன் படுவகை துறந்த வண்ணம் பாடின சங்கத்தார்க்கு பகை தந்து அவரோடு ஒப்ப கூடி முத்தமிழில் செல்வம் விளங்கிய கொள்கை சொல்வாம வங்கிய சேகரன் கொள்வாள் வாழும் நாள் மேலோர் வைகள் கங்கை அந்துரை சூழ் கண்ணே கடிமதில் காசி தன்னில் பங்கைய சூமுணரே புத்தேல் பத்துவாம் பரிமா வெள்ளி புங்கவர் மகிழ்ச்சி தூங்க மறைவழி போற்றிச் செய்தானு நிரம்பிய வடிநாள் நவ் நீர் ஆடுவான் நீண்ட வீணை வரப்பிசை வாணி சாவித்ரி எனும் நங்கை வேத வரப்பிசை மனுராம் ஆயத்திரி எனும் மடவாரோடம் வரப்பிசை கங்கை நோக்கியே படருவான் எல்லை நாணவார் குழலினாரும் மூவருள் நாவின் செல்வி வானஹாரி எங்கும் விஞ்சே மாதரால் விருத்தி பாடும் காணவாறு உள்ளம் நோக்கி நின்றவன் களைய கமலயோனி ஆனவாள் அறிவன் ஏகி அன்னது கரையை சேர்ந்த நாமகள் வரவு தாழ்ப இலங்கையர் இருவரோடும் தாமரை கடவன் மூழ்கி தடம் கரை ஏறும் எல்லை பாமகள் குறுகி என்னை அன்றினே படைத்தவாரஜன் ஆம் என வெகுண்டல் கேட்ட அம்பயத்து அண்ணல் செல்வான் சொல்வான் குற்றம் நென்மேவது ஆக நன்மை நீ கூபம் கொள்வது எட்டு என விளையாது எங்கை என்னத மக்கள் தோற்றம் உந்தனை ஒழித்து என்னா அரை துரைத்தனன் சாபம் எங்கும் பொந்தடி மடந்தை அஞ்சி புலம்பு கொண்டு அவளம் பூண்டால் ஊனிடர் அகன்றோ உன்னாருயே துணையாவின் இந்த மானிட யோனிப்பட்டு மயங்குகோ என்ன வண்டு தேனடை அழிந்து வேதோ செப்பம் என் கமலச் செல்வி தாளிடர் அகல நோக்கி சதுர்முக தலைவன் சாற்றும் தரே முளை மெய்யா முதல் எழுத்த 53 திகழ்தரு ஆகாராதி ஆகாரம் ஈரா செப்பே புகழ்தரு 48 என் புலவர் ஆகிய அகழ்தரு கடல் சூழ்ஞாலத்து அவதரித்திடுவாக அத்தகு வருணம் எல்லாம் ஏறி நின்று அவற்றை வைத்தகு நன்மை எய்து வேறு இயக்கம் தோன்ற உயிர்த்திடம் ஆரத்திற்கு முதன்மையாய் விழுகும் நாதர் முத்தமிழ் ஆளவாயும் முதல்வர் முறையான் மன்னோ தாம்பொரு புலவராகி திருவுரு தரித்து சங்க மாமணி பீடத்து ஏறி வைகியே 49 ஆம் அவர் ஆகி உன்னின் நின்று அவரவருக்கு அறிவு தோன்று ஏபுரப்பா உடமை காப்பா என்றுடன் கமல புத்தேடு அக்கரம் 48 அவ்வளி வேறு மக்களாய் பிறந்து பல்மான் கலைகளின் வகைமை நேர்ந்து தொக்க ஆரியமும் என சொல் 18 வாழ்ந்து தக்கதன் கலை நுண் தேர்ச்சி புலமையில் தலைமை சார்ந்தான கடுமணி வைரம் வேந்த கலன் பல அன்றிற்கண்டே கடுமணி காலனும் பூணும் குளிர்ந்திலானிட்டு மெய்யர் வர தெரிந்த செம்சொல் மாலையால் நன்றி செடுமலர் மாலையானும் சிவ அர்ச்சனை செய்யும் நீரார் புலம்தொரும் போகி புடமையால் வென்று வளர்ந்த தன் பொருளை நீத்த பலம் கெடு நாட்டில் வந்த நிலம் தரு திருவின்னான்ற நிறை நிதி செடியன் செம்கோள நலம் தரு மதுரை நோக்கி நண்டுவா நன்னும் எல்லை பளபள கலைமா